மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கல்யாண இலை, அதாவது இந்த இலைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, முள்ளு முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இதோட ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த செடி பார்க்க இப்படி தான் இருக்கும். பக்கத்தில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட இலைகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா வறட்டு இருமல், நெஞ்சு சளி, ரொம்ப வந்து சளி தொந்தரவு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இலை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு சளி தொல்லைகள் வராது, ஆஸ்மா வராது, எந்த பிரச்சனையும் வராது. ஸோ லேடிஸ்க்கு வந்து இது நல்ல ஒரு மருந்துன்னு சொல்லலாம். அதாவது கருப்பை கோளாறுகள் அது வந்து சரியாகும். அப்புறம் வந்து வெள்ளைப்படுதல், இது எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு மருந்து வந்து சரியாகும். இது பாருங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் இலை பார்க்குறதுக்கு. இதில் வந்து இது வந்து கொஞ்சம் முரட்டு இலையாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் அந்த கொழுந்து இலையாக பார்த்து அம்மா பறித்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் இந்த நடு நரம்பு மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பிச்சு இந்த மாதிரி உருவினீங்க அப்படின்னா அந்த நடுவில் அந்த நரம்பு வந்து வந்துடும் பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இது பெரிய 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 இலையாக இருக்கும். ஸோ இதில் வந்து கொழுந்து இலைன்னு சொல்லுவாங்களா, அதுதான் அம்மா பறித்து கொடுத்துட்ருக்காங்க எனக்கு. ஏன்னா அந்த கொழுந்து இலைங்கும் போது நடுநரம்பு மட்டும் எடுத்தால் போதும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நடுவில் உள்ள நரம்பு மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பெரிய பெரிய இலையாக கிடச்சிச்சு அப்படின்னா அந்த சைடில் இருக்க இந்த நரம்பு எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இங்கே இந்த இலை வந்து கிடைக்கல. எனக்கு வந்து புதுக்கோட்டையில் தான் கிடைக்கும். அம்மா வீட்டில் தான் இருக்குது இந்த இலை. ஸோ சோபனபுரத்தில் இந்த இலை இல்லை, இது என்ன அப்படின்றதே தெரியல அப்படின்னாங்க. ஆனால் மேக்ஸிமம் யாருக்கும் இது தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் தெரிஞ்சவங்க இந்த மருந்தை வந்து கம்பல்சரி இதை வந்து எடுத்துப்பாங்க. இதை வந்து ரொட்டி சுட்டு சாப்பிட்லாம், தோசை மாதிரி வார்த்து சாப்பிட்லாம். இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை எப்படி நான் செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இன்னொரு முறை நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த நரம்பு வந்து லைட்டாக அதை வந்து லைட்டாக பிச்சுக்கணும். இதை பிச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி உருவுனீங்க அப்படின்னா அந்த நடு நரம்பு வந்து அப்படியே வந்துடும். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நல்லா பாருங்கள், இந்த நடுவில் இருக்க நரம்பு மட்டும் எடுத்தால் போதும். பெரிய இலையாக இருந்துச்சுன்னா அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே எடுக்கணும். இது சின்ன சின்ன இலையாக இருக்கிறனால நான் வந்து அந்த நடு நரம்பை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த நரம்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும் போது ஒரு மாதிரி நார் நாராக தென்படும். ஸோ அது வந்து இந்த மாதிரி கொழுந்து இலையாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து தென்படாமல் நல்லாயிருக்கும். நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து நான் சுத்தம் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ இந்த இலையோட வந்து தூதுவளைன்னு சொல்லிட்டு இருக்கும், அந்த தூதுவளையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாமே நான் கழுவி வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் 2 ஹவர்ஸாக வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி தான், பச்சரிசி நான் சேர்த்துக்கல, எனக்கு ஒத்துக்காது. ஸோ உங்களுக்கு எந்த அரிசியில் நீங்கள் செய்யணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் புழுங்கல் அரிசி தான், சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்ல அந்த அரிசி தான். ஸோ உங்களுக்கு ரேசன் அரிசி வந்துட்டு கிடைச்சாலும் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சாப்பாடு அரிசி நான் வந்து 2 மணி நேரமாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் நான் சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இலையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இலையை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடு வந்து சேர்த்து கொஞ்சம் அரிசியும் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகும். அதனால தான் நான் இதில் கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசியை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதில் வந்து நான் 2 ஸ்பூன் நல்லா 2 ஸ்பூன் வந்து மிளகு வந்து நான் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்பூன்னால் நான் வந்து 2 ஸ்பூன் நான் வந்து மிளகு சேர்த்துருக்கேன், 1 ஸ்பூன் வந்துட்டு சீரகம் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து காட்டலை. நான் வந்து எப்போவுமே இந்த மருந்து சாப்பிடும் போது அரை உப்பு வந்து சேர்த்துக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், எல்லாமே நான் வந்து அரைச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த கீரையை வந்து நான் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியமாக நான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து அடை மாதிரி வந்து சுடணும், அதனால் வந்து நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து தோசை மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வந்து கலந்துட்டு தோசை வந்துட்டு நான் வந்து செய்ய போகிறேன், அடை தோசை. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியை தொட்டு நல்லா அப்படியே நல்லா வாத்திங்கன்னா நல்லாயிருக்கும். கையில் அப்படியே இந்த மாதிரி நல்லா வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா லெவலாக கரெக்டாக வந்துடும். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் நல்லா இது மாதிரி வந்துட்டு மெலிசாக வந்துட்டு போட்டுக்கோங்க. அப்போ அடை தோசை மாதிரி உங்களுக்கு வந்து கரண்டிலலாம் வராதுங்க. ஆனால் கையில் தான் நம்ம வந்து இது மாதிரி செய்யணும். கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து கை நனைச்சிட்டு நம்ம இது மாதிரி லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா கரெக்டாக வந்துடும் பாருங்கள்.
எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து திருப்பி போட்டுட்டு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கல, தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் நெய் தடவுறதா இருந்தாலும் தடவிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இது வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் பக்கமாக நல்லெண்ணெய் போட்டு நல்லா வந்து இது மாதிரி அழுத்தி மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ளே வந்து அந்த மாவு வந்து வேகாது. அதனால லைட்டாக அந்த மாதிரி வந்துட்டு சிம்மில் வச்சு எந்த அளவுக்கு இது வேக வைக்கணுமோ அந்த மாதிரி வேக வச்சு இன்னும் ஒரு 2 கரண்டி ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி அடை தோசை சாப்பிட்டாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் தண்ணி மாதிரி கரைச்சி தோசை மாதிரி வந்துட்டு நீங்கள் கரைச்சி போட்டாலும் அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நான் 2 மெத்தட்லேயும் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் அந்த தோசை மட்டும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து நான் தோசை சுட்டு அதோடைய ஃபோட்டோஸ் மட்டும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து ஆனால் எப்படின்னு பார்த்திங்கன்னா நெய் வச்சு தான் சாப்பிடுவேன். அதுதான் எனக்கு பிடிக்கும். இதில் வந்து நான் தோசை மாதிரி செஞ்சு அதுக்கு வந்து நல்லா கார சட்னி வந்து வச்சு சாப்பிட்ருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும் அந்த கார சட்னிக்கு. எதுக்கும் இந்த கொரோனா டைமில் நல்லா காரம் எடுத்துக்கோங்க, அதுவும் பெஸ்ட்டு. ஸோ அடை தோசையும் செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். எனக்கு வந்து எப்படின்னா எனக்கு நல்லா சுட சுட இந்த நெய் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த டிஷ் வந்து எனக்கு இந்த நெய் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ நீங்களும் உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா எனக்கு வந்து கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அப்படி இல்லைன்னா இதுக்கு தேங்காய் சட்னி சூட்டபுளாக இருக்கும், இல்லைன்னா கார சட்னி நல்லாயிருக்கும். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கு இப்படி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சேனலுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.